ஹாய் வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக ஸ்மிட்டன் ஆப்லேருந்து கொஞ்சம் ட்ரையல் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அண்ட் அதோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் ஆக்சுவலி ஸ்மிட்டன் ஆப்னா என்ன, அது நம்ம எப்படி வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கலாம் அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மிட்டன் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டால் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேரியஸ் பிராண்ட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஒரு பிராண்ட் அண்ட் ஒரு ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரம் 0 ட்ரையல் பாயிண்ட்ஸ்லேருந்து to 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ட்ரையல் பாயிண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கார்ட்டில் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 199 வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் பே பண்ண உடனே நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ நம்ம பே பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட்லேயே வந்து ஆட் ஆகிடும். ஸோ ஸ்மிட்டன் ஆப்லேயே வந்து நம்மளுக்கு வந்து வேலெட்னு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த வேலெட்டில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பே பண்ணியிருந்த 199 அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து அகெயின் வந்து ரிசீவ் ஆகிடும். அண்ட் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கப்புறமா நம்மளோட ட்ரையல் பாயிண்ட் வந்து 0ன்னு வந்துடும் இல்லையா. ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ளேஸ் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்துடும். இந்த ட்ரையல் பாயிண்ட்ஸ் நெக்ஸ்ட் ஆர்டருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இந்த ஸ்மிட்டன் ப்ராடக்ட் வந்து எதுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்னு பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ட்ரையல் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பார்க்கறதுக்காக தான். ஸோ ஸ்மிட்டனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பிள் சைஸ் ப்ராடக்ட்ஸுமே இருக்கும் அண்ட் உங்களுக்கு வந்து ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்ஸுமே இருக்கும். நிறைய ஈட்டபிள்ஸ் அந்த மாதிரி கூட நிறைய வந்து இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபுல் சைஸ் வந்து ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க, எனி பிராண்ட் ஏதோ ஒரு பிராண்ட், இஃப் இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு இருந்து ஏதோ ஒரு ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு சாம்பிள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் சைஸ் வாங்கினா வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால வந்து வேரியஸ் பிராண்ட்லேருந்து வேரியஸ் சாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்மால் சைஸ் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இஃப் இன்கேஸ் அது உங்களுக்கு வந்து சூட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த ஸ்மிட்டன் ஆப் வந்து இதுக்கு தான் வந்து ஸ்பெஷலைஸ். ஸோ இந்த ஸ்மிட்டன் ஆப் வந்து இன் டீட்டெயிலாக நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிளிப் ஆட் பண்ணுறேன். ஸோ அதுவுமே வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணோன்னே நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ டாப்பில் லெஃப்ட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் நம்மளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் ஷாப் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும், ரிவார்ட் அக்கௌண்ட்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் ட்ரையல் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து ட்ரையல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேரியஸ் பிராண்ட்ஸ் வந்து இருக்கும். ப்ளம், பில்கிரம், டாட் அண்ட் கீ அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் வந்து எவ்ரி ப்ராடக்ட்டுமே அவங்க வந்து ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் ஜஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கார்ட்டில் வந்து ஆட் பண்ணி காட்டுறேன். 1 ட்ரையல் பாயிண்ட்ஸ், 2 ட்ரையல் பாயிண்ட்ஸ் அண்ட் அகெயின் 1 ட்ரையல் பாயிண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்னோடய கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 5 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. பிகாஸ் 1 ட்ரையல் பாயிண்ட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் அண்ட் 2 ட்ரையல் பாயிண்ட் இருக்க ஒரு ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம வந்து 5 ப்ராடக்ட்ஸ் வந்து கார்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அன்றைக்கி இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது ஏதோ ஃப்ரீ கிஃப்ட் ஆப்ஷன்ஸ் வந்து ஆட் ஆகிருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 0 ட்ரையல் பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் அகெயின் வந்து ஏதாச்சும் ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ண ட்ரை பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து வரும், யூ டோன்ட் ஹேவ் எனஃப் ட்ரையல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரையல் ப்ராடக்ட்ஸ்குள்ளே போயிட்டு பாட்டமில் லெஃப்ட் கார்னரில் இந்த ஃபில்டர் ஆப்ஷன் யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் இந்த ஆப் வந்து ஆக்சுவலி வந்து ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நான் ஸ்மிட்டன் ஆப்பில் வந்து என்னென்னலாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி 1 by 1 வந்து பார்க்கலாம். அண்ட் அதோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸ்மிட்டன் ஆப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கேஜிங்கில் தான் வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சாம்பிள் சைஸ் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லா ப்ராடக்ட்டும் 1 by 1 நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் எவ்வளோ ட்ரையல் பாயிண்ட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இது எல்லாமே வந்து 6 ட்ரையல் பாயிண்ட்ஸ் ப்ளஸ் 199 வந்து பே பண்ணி தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அரௌண்ட் 9 ப்ராடக்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வாங்கியிருந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிவோனா நேச்சுரல்ஸ்லேருந்து ஆலோவேரா ஜெல் 99% பியூர் ஆலோவேரா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. வந்து சுத்தமாக வந்து ஃப்ரேக்ரன்ஸே வந்து கிடையாது அண்ட் கலருமே வந்து கிடையாது. சீக்கிரமாகவே வந்து ஸ்கின்லேயுமே வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு.
ஈவன் இது வந்து ஒரு சாம்பிள் ப்ராடக்ட் இருந்தாலுமே இதுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம ஓவராலாக இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம 199 பே பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து வாங்குறது நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான். பிகாஸ் இந்த ஒரு ஆலோவேரா ஜெல்லே வந்து பார்த்திங்கன்னா 150 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இதில் வந்து ப்ராஃபிட்டபிள் தான். ஸோ நான் பிக் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இது. செகண்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ளம் ரேஞ்சஸ்லேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து பிக் பண்ணியிருந்தேன். ப்ளம்மோட பாடி லவின் ரேஞ்சில் வந்து பாடி ஸ்க்ரப். ஸோ இது வந்து காஃபி ஃப்ளேவர். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பவுடர் ஃபார்மில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காஃபி பவுடர் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வாட்டரில் வந்து டைல்யூட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிட்ரலி காஃபி பவுடர் மாதிரியே தான் வந்து இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கிரானியூல்ஸ் வந்து ரொம்பவே மைன்யூட்டாக இருக்குது. யூஸ் பண்ண சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 99 rupees வந்து வருது. ஸோ தேர்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் ப்ளம்மில் இருந்து தான் பாடி லவின் ரேஞ்சில் இருந்து ஜெல் பாடி ஸ்க்ரப். ப்ரீவியஸாக வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுடரி டெக்ஸ்சரில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதுவுமே வந்து பாடி ஸ்க்ரப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா செர்ரி ஃப்ளேவர். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ஜெல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்க்ரப் பார்ட்டிகல்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதோட ஸ்மெல்லுமே வந்து ஒரு ஃப்ரூட்டி ஃப்ளேவர் மாதிரி இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ்மே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 99 rupees வந்து வருது. ஸோ நெக்ஸ்ட்டு வாங்கியிருந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டான ப்ராடக்ட் ஃப்ரம் ப்ளம்மில் இருந்து பாடி லவின் ரேஞ்சில் பாடி பட்டர் வெனிலா ஃப்ளேவர். ஸோ இது வந்து ஒரு பாடி பட்டர் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ திக்கான கன்சிஸ்டன்சி லைக் பட்டர் மாதிரி தான் வந்து இருக்குது. ஒரு இன்டென்ஸான மாய்ஸ்சரைசேஷன் வந்து கொடுக்குது. நல்லா திக்காக இருக்குது. ஸோ இதோட ஸ்மெல் வந்து லிட்ரலி வெனிலா ஐஸ்கிரீம் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதோட ஃப்ளேவர் வந்து வெனிலா வைப்ஸ் பாடி பட்டர். ஸோ ப்ளம்மில் வந்து பார்த்திங்கன்னா பாடி யோகட்னு வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து கொஞ்சம் தின் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பாடி டைப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நார்மல் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாடி பட்டர். பிகாஸ் இது வந்து நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 grams ஆஃப் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து 120 rupees வந்து வருது. ஸோ லாஸ்ட் ப்ராடக்ட் ஃப்ரம் ப்ளம் பிராண்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் ரிமூவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ப்ளம்லேருந்து இலுமினன்ஸ் சிம்பிளி சப்பிள் கிளன்சிங் பாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். ட்ரை, நார்மல், காம்பினேஷன் ஸ்கின், சென்சிட்டிவ் ஸ்கின் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 10 grams ஆஃப் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு 99 rupees வந்து வருது. ஸோ இதோட பேக்கிங் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே மாதிரி பேக்கிங்கில் தான் இருக்கும். லைக் ஃப்ளாட்டாக ஸ்லீக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம யூஸ்வலி மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு மைசெல்லார் வாட்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இது வந்து எப்படி இருக்கும்னா வந்து நம்மளுக்கு வந்து கோகனட் ஆயில் வந்து நல்லா திக்காக இருந்தால் லைக் ஒயிட் கலரில் திக்காக ஃபார்மில் இருக்கும் போது எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு லைட் பீச் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கையில் எடுத்த உடனேவே நம்மளோட பாடி ஹீட்டுக்கு இது வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகிடும் ஆயில் மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெவி மேக்கப்லாம் வந்து போடுறீங்க அப்படின்னா வந்து டபுள் கிளென்சிங் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைக் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாம் போட்டு நல்லா வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து மைசெல்லார் வாட்டர் யூஸ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் ஆகிடும் மேக்கப். ஸோ இதோட ஃப்ரேக்ரன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மைல்டாக இருக்குது. ரொம்ப ஹார்ஷ் ஃப்ரேக்ரன்ஸ் மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு ட்ரை கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து என்னோடய 5th ப்ராடக்ட். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரியல் ரோஸ் ஃபேஸ் வாஷ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட பேக்கிங்கே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த லேப்லலாம் டியூப் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இதோட டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுடரி டெக்ஸ்சரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்டல்ஸ் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி பவுடராக யூஸ் பண்ண எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி தான் இருக்குது கலர் அண்ட் டெக்ஸ்சருமே. இது வந்து ஃபேஸ் வாஷ் நம்ம வந்து வாட்டரில் வந்து டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணால் மேபி வந்து ஃபோம் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலி ரியல் ரோஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. லைக் ஆர்டிஃபிஷியல் ஃப்ரேக்ரன்ஸ் மாதிரி இல்லை. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 75 rupees வருது.
ஸோ இதோட பேக்கிங் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் த பிராண்ட் கஃபைன்லேருந்து நாக்டன் ட்ரா காஃபி பாடி ஸ்க்ரப் வந்து ஒன்று பிக் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து ஒரு க்யூட்டான ஒரு கிளாஸ் ஜாரில் தான் இருக்குது இதோட பேக்கிங். ஸோ இதுவுமே வந்து ஒரு பாடி ஸ்க்ரப், காஃபி பாடி ஸ்க்ரப். இந்த பாடி ஸ்க்ரப்புமே வந்து நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம் இல்லையா, ஸோ ப்ளம் அதே மாதிரி தான் வந்து இருக்குது. இதுலேயுமே வந்து பட் ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்குது. ஸோ இதோட டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் இந்த மாதிரி ஒரு பவுடரி ஃபார்மில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நம்ம ப்ளம்மில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தோம் இல்லையா, காஃபி பாடி ஸ்க்ரப். ஸோ அதோட கிரானுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்டாக மைல்டாக இருந்தது. பட் இது வந்து கொஞ்சம் கோஸாக தான் இருக்குது. அண்டு இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா லைக் ஃபுல்லாக வந்து ஒரு காஃபி ஃப்ளேவர் மாதிரி இல்லை, லைக் ஏதோ கொஞ்சம் கெமிக்கல் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஓகே, பட் ப்ளம்மோடது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிட்ரலி காஃபி பவுடர் அண்ட் காஃபியோட ஸ்மெல் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இருந்தது. பட் இதில் ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணல, பட் இது வந்து 20 கிராம் ஆஃப் ப்ராடக்ட் இதில் இருக்கிறது. ஸோ ஃபைனலி டாட் அண்ட் கீலேருந்து 2 ப்ராடக்ட் வந்து பிக் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் பிக் பண்ணியிருந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா டாட் அண்ட் கீலேருந்து ஒரு ஃபேஸ் வாஷ் வந்து பிக் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் சூப்பர் க்ளோ ஜெல் ஃபேஸ் வாஷ், விட்டமின் சி அண்ட் குக்கும்பர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டெக்ஸ்சருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்டான ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ கலர் எதுவுமே வந்து கிடையாது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது அண்ட் ஜெல் ஃபார்மில் வந்து இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 ml ஆஃப் ப்ராடக்ட் வந்து 99 rupees அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனல் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் த பிராண்ட் டாட் அண்ட் கீழே இருந்து தான் ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து பிக் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து டாட் அண்ட் கீழே இருந்து 72 hours ஹைட்ரேட்டிங் ஜெல் மாய்ஸ்சரைசர் ப்ளஸ் ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு க்யூட்டான பேக்கேஜிங்கில் வந்திருக்கு. ஸோ டாட் அண்ட் கீழே யூஸ்வலி ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதோட சாம்பிள் ப்ராடக்ட் இருக்குது. இது ஒரு ஜெல் பேஸ் மாய்ஸ்சரைசர்னால ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அண்ட் இது வந்து கலருமே வந்து ரொம்ப ஒரு மைல்டான ஒரு பேபி ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபைனல் ப்ராடக்ட். இந்த சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நானுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி இனிமேல் தான் வந்து யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா இதோட டீட்டெயில் ரிவ்யூ வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன் இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், லைக் ஃபுல் சைஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் டேக் கேர், பாய்.